அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல Fanuc CNC மெஷின்ல இருக்கிற இன்டர்லாக் சிக்னல்ஸ் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். ஒரு மெயின்டனன்ஸ் பெர்சன் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய இன்டர்லாக் சிக்னல்ஸ். இந்த இன்டர்லாக் சிக்னல்ஸ் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா ட்ரபிள் ஷூட்டிங் அப்ப யூஸ் ஆகும் உங்களுக்கு. இந்த மாரி சிக்னல்ஸ் வந்து நீங்க கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அது என்னென்ன சிக்னல்ஸ் சொல்லிட்டு இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இந்த இன்டர்லாக் சிக்னல்ஸ் பார்த்தீங்கன்னா, பொதுவா Fanuc CNC மெஷின் அதாவது எந்த சீரிஸா இருந்தாலும் பொதுவா தான் இருக்கும். சரி, இப்போ நம்ம முதல்ல டயக்னாசிஸ் ஸ்க்ரீன் அப்படின்னு போனோம் அப்படின்னா அதுல வந்து ஒரு பாராமீட்டர் இருக்கும். டயக்னாசிஸ் முதல்ல வந்துட்டு இந்த டயக்னாசிஸ்ல போயிட்டு ஒரு சில இன்டர்லாக் சிக்னல்ஸ் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். சிஸ்டம் போங்க. சிஸ்டம் போனதும் நம்மளுக்கு பாராமீட்டர் வரும். அதுக்கு அடுத்து வந்து டயக்னாசிஸ் வரும். டயக்னாசிஸ் போனீங்க அப்படின்னா இங்க பாருங்க. இங்க 00 இருந்து ஆரம்பிக்குதா? இங்க வந்து இன்டர்லாக்கோட ஸ்டேட்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது இங்க 4த் ஒன்னு இருக்கு பாருங்க. இன்டெல் ஸ்டார்ட் லாக் ஆன் அப்படி இருக்கா? இது என்ன அப்படின்னா, மெஷின்ல ஏதாச்சும் இன்டர்லாக் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து செட் ஆயிடும். ஒண்ணுன்னு சொல்லும். ஈஸியா வந்து கண்டுபிடிக்க முடியும். ஓகே, இன்டர்லாக் ஏதோ ஆக்டிவேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது டயக்னாசிஸ்ல உங்களுக்கு ஃபோர்ஸ்ல இருக்கும். 00 ஓகே, இந்த இது இருக்கு பார்த்தீங்களா? இங்க இருந்து பார்த்தீங்கன்னா இன்டர் ஸ்டார்ட் லாக் ஆன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதை வந்து நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிக்கலாம். இன்டர்லாக் எதுவும் ஆக்டிவ்ல இருந்துச்சு அப்படின்னா. சரி, இது வந்து இன்டர்லாக்கோட ஸ்டேட்டஸ் பார்க்கறது. இன்டர்லாக் எனபிள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு டயக்னாசிஸ்ல ஈஸியா ஃபர்ஸ்ட் பேஜ் நம்மளுக்கு வந்துடும். சரி, இப்போ என்னென்ன சிக்னல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல வந்து G07 முதல்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா G07. G07 அப்படின்னா என்ன? இது ஆக்சுவலா வந்து இது வந்து ஒரு நார்மல் ஜி கோட் கிடையாது. இப்போ நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா, G0 0001 G94 93 இந்த மாதிரி கிடையாது. இது வந்து நம்ம பிஎம்சிக்கும் சிஎன்சிக்கும் இன்டர்ஃபேஸ் பண்ற ஒரு பிட். ஓகே, ஆக்சுவலா இது வந்து ஒரு பிஎம்சில யூஸ் பண்ற பிட். சரி, ஜி அட்ரஸ். இப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, சிஸ்டம்ல இருக்கோம் இல்லையா, இப்போ டயக்னாசிஸ்ல இருக்கோம். பிஎம்சி மெயின்டெனன்ஸ் போங்க. இதுல ஸ்டேட்டஸ் போயிட்டு ஜி அட்ரஸ் சர்ச் பண்ணுங்க. G7 கொடுத்துட்டு நீங்க சர்ச் பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்துடும். G7.0 G7.0 இருக்கு இல்லையா, அப்புறம் இங்க 1 இருக்கு. இங்க G7.1ல இந்த பிட் நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும்? என்னோட மெஷின் வந்து பாத்தீங்கன்னா லாக் ஆயிடும். எப்போ? ஆட்டோ, டிஎன்சி மோட், எம்டிஐ மோட். புரியுதுங்களா? இப்போ G7.1 இந்த பிட்டை நீங்க வந்து ஆன் பண்ணீங்க அப்படின்னா, G7.1 இருக்கு இல்லையா, இந்த பிட்டை ஆன் பண்ணீங்கன்னா மெஷின் வந்து லாக் ஆயிடும். அதாவது ஆக்சிஸ்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து லாக் ஆயிடும். என்னன்னு லாக் ஆகும்? அதாவது என்ன என்ன மோட்ல? ஆட்டோ மோட்ல, அப்புறம் டிஎன்சி மோட், எம்டிஐ மோட், இந்த 3 மோட்லயும் இந்த பிட் ஆன்ல இருந்துச்சு அப்படின்னா ஆக்சிஸ் மூவ்மெண்ட் நடக்காது. ஓகே, மேனுவலா வந்து உங்களுக்கு ஆக்சிஸ் மூவ் ஆகும். பட் இது எனபிள் இருந்துச்சுன்னா ஆட்டோ, எம்டிஐ, டிஎன்சி இந்த 3 ஆப்ரேஷன்லயும் நம்மளுக்கு ஆக்சிஸ் மூவ் ஆகாது. சரி, அடுத்தது G8.0. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஐடின்னு போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? இங்க ஒரு ஸ்டார் மாதிரி போட்டு ஐடி போட்டிருக்கு இல்லையா, ஐடினா இன்டர்லாக்னு அர்த்தம். இது வந்துட்டு ஆன்ல இருக்கா? இதை நம்ம ஆஃப் பண்ணோம் அப்படின்னா எல்லா ஆக்சிஸும் வந்து பாத்தீங்கன்னா மூவ் ஆகாது. G8.0 ஆஃப் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ வந்து 1ன்னு இருக்கு. இது நார்மலா 1ன்னு தான் இருக்கணும். 0 ஆக்குனீங்க, அதாவது இதை ஆஃப் பண்ணீங்க அப்படின்னா இது வந்துட்டு பாத்தீங்கன்னா எல்லா ஆக்சஸும் ஸ்டாப் ஆயிடும், ரன் பண்ண விடாது. G8.0ன்றது புரியுதுங்களா? அதாவது எல்லா ஆக்சிஸுமே வந்து நம்ம லாக் பண்ணிக்கலாம். பர்டிகுலரா ஒரு ஆக்சிஸை லாக் பண்ணாம இந்த 8.0 நம்ம ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மெஷின்ல இருக்க சிஎன்சி மெஷின்ல இருக்கிற Fanuc சிஎன்சி மெஷின்ல இருக்கிற எல்லா ஆக்சிஸும் லாக் ஆயிடும், மூவ் ஆகாது. புரியுதுங்களா? இது வந்து G8.0. இது வந்து G7.1. அடுத்து வந்து G8.0. இதுக்கப்புறம் நம்ம என்ன சிக்னல் பார்க்க போறோம் அப்படின்னா G130. G130. இந்த 130ன்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? சரி, இப்போ அப்படியே நம்ம கீழே வரலாம். சர்ச் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை நீங்க இந்த பேஜ் அப் டவுன் கொடுத்து பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம அங்க G130க்கு வந்துட்டோம். இப்போ G130ன்றது என்ன அப்படின்னா அங்க பாருங்க, ஐடி என்னன்னு போட்டிருக்காங்க. என்னன்றது நம்ம என்ன வேணாலும் இங்க கொடுத்துக்கலாம். இப்போ G130ன்றது எல்லாமே ஆன்ல இருக்கு.
எதை நீங்க ஆன் பண்றீங்களோ அந்த பர்டிகுலர் ஆக்சிஸ் வந்து உங்களுக்கு இன்டர்லாக் ஆயிடும், லாக் ஆயிடும், ஆக்சிஸ் மூவ் ஆகாது. இப்போ 0னா ஃபர்ஸ்ட் ஆக்சிஸ், இது செகண்ட் ஆக்சிஸ், தேர்ட் ஆக்சிஸ், ஃபோர்த் ஆக்சிஸ், ஃபிஃப்த், சிக்ஸ்த், செவன்த், இந்த மாதிரி. ஸோ இப்போ G130ல பர்டிகுலரா நீங்க ஒரு சிங்கிள் ஆக்சிஸை வந்துட்டு லாக் பண்ணிக்க முடியும். புரியுதுங்களா? இதுவே நம்ம G8.0 யூஸ் பண்ணோம் அப்படின்னா எல்லா ஆக்சிஸும் லாக் பண்றது. இப்போ G130 யூஸ் பண்றோம், 130 யூஸ் பண்றோம் அப்படின்னா பர்டிகுலர் ஆக்சிஸை நீங்க லாக் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா G132. இதுலயே வந்து ஒரு விஷயம் இருக்கு. இப்போ G130ல ஒரு பர்டிகுலர் ஆக்சிஸ் லாக் பண்ணிட்டீங்க, ஒரு ஆட்டோல வந்துட்டு ரன் ஆகுது அப்படின்னா, இப்போ மெஷின் வந்துட்டு நீங்க ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. இப்போ இந்த ஆக்சிஸ் ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுது, எக்ஸ் மூவ் ஆகுது, ஒய் மூவ் ஆகுது, ஜெட் வந்து லாக் பண்ணிட்டு வச்சுக்கோங்களேன். இப்போ எக்ஸ் ஒய் மூவ் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஆகாது, வெயிட் பண்ணும். நான் அந்த இன்டர்லாக் வந்து நீங்க ரிலீஸ் பண்ண உடனே தான் எல்லா ஆக்சிஸும் மூவ் ஆக ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? சரி, அடுத்தது 132. 132 அப்புறம் 134 இருக்கு இல்லையா? இதை நம்ம யூஸ் பண்ணி நம்ம பர்டிகுலரா வந்துட்டு ஆக்சிஸோட பாசிட்டிவ் ஸ்ட்ரோக்குக்கும் கொடுத்துக்கலாம், நெகட்டிவ் ஸ்ட்ரோக்குக்கும் இன்டர்லாக் கொடுத்துக்கலாம். புரியுதுங்களா? G132, 34. அதாவது ஒரு ஆக்சிஸ் இது வந்து பொதுவாக எம் சீரீஸ்ல வந்து வரும். ஓகே, எம் சீரீஸ்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எக்ஸ் ஆக்சிஸ் இருக்குன்னா எக்ஸ் ஆக்சிஸோட பாசிட்டிவ் ஸ்ட்ரோக்கை வந்து நான் வந்து லாக் பண்ணோம் அப்படின்னா G132 யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நெகட்டிவ் ஸ்ட்ரோக்கை நான் அதாவது லாக் பண்ணோம் அப்படின்னா 134 யூஸ் பண்ணிக்கலாம். 134 யூஸ் பண்ணி நம்ம நெகட்டிவ் ஸ்ட்ரோக்கை வந்து லாக் பண்ணிக்கலாம். சரி, இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இந்த 132வையும் 134 நம்ம வந்துட்டு எனபிள் பண்ணிட்டோம். இது வந்து பாத்தீங்கன்னா மேனுவல்ல மட்டும்தான் ஆகும், ஆட்டோல ஆகாது. ஏன் ஆகாது கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பராமீட்டர் இருக்கு. அந்த பராமீட்டர் நம்ம செட் பண்ணா மட்டும்தான் இந்த நம்ம கொடுக்குற இந்த பாசிட்டிவ்க்கும் நெகட்டிவ்க்கும் கொடுக்குற லாக்கு அப்ளிகபிள் ஆகும் ஆட்டோக்கும். இல்லைன்னா மேனுவல் மட்டும்தான் ஒர்க் ஆகும். அதுக்கு என்ன பராமீட்டர் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா 3003. ஸோ நம்மள பிஎம்சி பேஸ் பண்ணி இருக்கிற சிக்னல்ஸ் இதுதான். புரியுதுங்களா? சரி, இப்போ அதுக்கு நம்ம எப்படி போறது? பராமீட்டர் இருக்கு இல்லையா? ஆல்ரெடி நான் 3003 தான் சர்ச் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க அதை போனீங்கன்னா நீங்க இருக்கு பாருங்க, ஐடிஎல், ஐடிஎக்ஸ், டிஐடி, டிஐயு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பாசிட்டிவ் ஸ்ட்ரோக்கும் நெகட்டிவ் ஸ்ட்ரோக்கும் எனக்கு ஆட்டோலயே அப்ளிகபிள் ஆகணும் அப்படின்னா டிஏயூன்னு இருக்கு இல்லையா, இந்த பிட்டை நீங்க எனபிள் பண்ணணும். பண்ணா மட்டும்தான் நம்ம அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் ஸ்ட்ரோக்குக்கான இன்டர்லாக் வந்து ஆட்டோ மோட்ல அப்ளிகபிள் ஆகும். அப்புறம் பாத்தீங்கன்னா ஐடிஎல்னு இருக்கு. ஐடிஎல்ன்றது இப்போ 1ன்னு இருக்கு. 1னா வந்து டிசபிள் இருக்கு அப்படின்னு அர்த்தம், 0னா எனபிள். ஓகே, இப்போ ஐடிஎல்ன்றது எல்லா ஆக்சிஸ்க்கும் காமனா வந்துட்டு எல்லா ஆக்சிஸ்க்கும். ஐடிஎக்ஸ்ன்றது ஈச் ஆக்சிஸ், ஒரு ஆக்சிஸ்க்கும். அதே மாதிரி டிஐயு இப்போ சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, அதுதான். இந்த டிஐடி அப்படின்றது டைரக்ஷன் சொல்லணும் இல்லையா, பாசிட்டிவ் ஸ்ட்ரோக்கு நெகட்டிவ் ஸ்ட்ரோக் சொன்னோம் இல்லையா, அதுக்கான இன்டர்லாக்கான பாராமீட்டர். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபனுக்ல இருக்கிற ஒரு ஓவரால் மெயின்டெனன்ஸ் பர்சனுக்கு தேவைப்படுற இன்டர்லாக் சிக்னல்ஸ், அதோட டீட்டெயில்ஸ். இதை பற்றி நீங்கள் இன்னும் தெரியணும் அப்படின்னா ஃபனுக் மேனுவல் இருக்குது, கனெக்ஷன் மேனுவல். அதை டவுன்லோட் பண்ணி படிச்சிங்கன்னா ஒரு சிக்னலும் எதுக்கு யூஸ் பண்ணுறோம், அதோட எங்கெங்கே எது எப்படி ஒர்க் ஆகும், இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்கும். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், ஓகே இந்த சிக்னல்ஸ் இருக்குது, நம்ம இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த மாதிரி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க.